Hi, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினா என்னோட கிச்சன் டூர் தான் பார்க்க போறோம். என்னோட கிச்சன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு குட்டியான கிச்சன். நாங்க இருக்கிறது வந்து ரெண்டல் ஹவுஸ். அதனால எங்களோட கிச்சன்ல வந்து எந்த கபோர்ட் ஒர்க்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஓபனா தான் இருக்கும். நான் வந்து என்னோட கிச்சனை எனக்கு பிடிச்ச மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க என்னோட கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிச்சனோட ஃபுல் வியூ பார்த்துடலாம். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா பா ஷேப்ல தான் இருக்கும். கிச்சனுக்குள்ளாடி என்டர் ஆகும்போதே அதில் வந்து மை கிச்சன் அப்படிங்கிற ஒரு போர்டு தொங்க விட்டுருக்கேன். இது வந்து என்னோட தங்கச்சி வந்து எனக்கு பண்ணி கொடுத்தது. அவளுக்கு வந்து கிராஃப்ட் ரொம்ப பிடிக்கும், அவள் பண்ணி கொடுத்தது. இதை வந்து நான் நார்மலாக இப்படி ஒரு ஹூக் மாட்டி தான் ஹேங் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கேன் வச்சுருக்கோம். இங்கே வந்து நார்மலாக நாங்கள் கேன் வாட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பியூரிஃபையர் எதுவுமே வாங்கலை. அப்புறமா அப்படியே உள்ளாடி வந்தோம்னா இங்கே வந்து ஒரு 3 செல்ஃப் இருக்குது. இங்கே தான் நான் மொத்தமாகவே க்ராசரிஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 3 செல்ஃப்லேயுமே என்னென்ன எங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் வச்சுருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் ஆர்கனைசர் தான். இதில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் மோஸ்ட்லி ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கும். நேற்று தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும், அதனால பேஸ்கெட் வந்து கொஞ்சம் ஃபில் ஆன மாதிரி இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து சாப்பிங் போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து ஒரு 4 சாப்பிங் போர்ட்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மிக்சர் ஜார் 3 ஜாருமே நான் இங்கே தான் வச்சுருப்பேன். அங்கங்கே தனியாக வைக்க மாட்டேன், சேர்த்து வச்சுருக்கேன். அப்புறமா என்னோடய வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட அஞ்சரை பெட்டி இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து எனக்கு வெட்டிங் டைம் வாங்கி கொடுத்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது குக்கிங்கில். இதில் வந்து நான் மேலே வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கும். மேலே வந்து மிளகா வத்தல் போட்டு வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு ஸ்பூனும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா யூஸ்வலாக வந்து நம்ம குக் பண்ணும்போது கை வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம என்ன எடுத்தாலுமே கையில் வந்து ஒட்டிக்கும். அதனால ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். என்னெல்லாம் இருக்குன்னு அஞ்சரை பெட்டியில் ஜீரகம், நல்ல மிளகு, வெந்தயம், சோம்பு, அப்புறம் உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு, இவ்வளோ தான் அஞ்சரை பெட்டியில். கீழே வந்து டிஷ்யூ போட்டு வச்சுருப்பேன். ஏதாவது கீழே கொட்டிச்சுன்னா நம்ம எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுறது. அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆயில் பாட்டில்ஸ் இருக்குது. 2 பாட்டில். இதில் வந்து கடலை எண்ணெய் ஃபில் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குது. மோஸ்ட்லி வந்து குக்கிங்க்கு வந்து கடலை எண்ணெய் அப்புறம் தேங்காய் எண்ணெய் தான் இப்போ யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹனி பாட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பேஸ்கெட்டில் வந்து எப்போவுமே சமையலுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பாட்டிலில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய், அப்புறம் வந்து கடுகு எண்ணெய். இதில் வந்து நெய் போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து ஆயில் பாட்டில் ஸ்டோர் பண்ணியிருக்கிறதெல்லாம் இது எல்லாமே உட்டன் ட்ரையில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பேஸ்கெட்டில் வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே ஆயில் எடுத்துக்கிட்டு வைக்கும்போது கீழே கொட்டிடும். அதனால வந்து இதில் வச்சா கீழே வந்து எதுவுமே படாது. நம்ம அப்போ ஆயில் யூஸ் பண்ணும்போது இப்போ இதில் வந்து யூஸ் பண்ணுறோன்னா இந்த இடத்த வந்து லைட்டாக வந்து ஒரு துணி வச்சு வைப் பண்ணி எடுத்துட்டோன்னா ஆயில் எதுவுமே பாட்டிலில் வந்து லீக் ஆகாது. அப்படியே அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட மிக்ஸி இருக்குது. நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து பிரீத்தி கேலக்ஸி. இது வாங்கி வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆக போகுது. அடுத்து வந்து நம்ம இந்த செகண்ட் ஷெல்ஃபில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த பேக்கில் இருக்கக்கூடிய கண்டெய்னர்ஸில் வந்து நான் மோஸ்ட்லி பருப்பு வெரைட்டி, அப்புறம் பட்டாணி, கடலை அந்த மாதிரி எல்லாமே ஸ்டோர் பண்ணியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கின பாக்ஸ் தான். பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் கிளாஸ் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து இது பிளாஸ்டிக் தான். இது பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் தான் வாங்கினேன், சொல்லியிருந்தேன்ல. இது வந்து பேக் ஆஃப் 12 இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா இதில் வந்து 2 பாட்டிலுக்கு வந்து இந்த கேப் வந்து உடஞ்சிடுச்சு, தானாகவே உடஞ்சிடுச்சு. மற்றபடி வந்து இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நம்ம இதை எடுக்கணும்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து கிளியராக இருக்கிறதுனால நம்ம என்ன உள்ளாடி ஸ்டோர் பண்ணியிருக்கோமோ அதுவுமே வந்து ரொம்ப கிளியராக தெரியும். அப்புறமா இந்த கிளாஸ் ஜார்ஸ் தான். இதில் வந்து இந்த 6 ஜார்ஸ்லேயுமே வந்து நான் வந்து நட்ஸ் தான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். நட்ஸ் இல்லாட்டி ஏதாச்சும் கடலை அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். இது எல்லாமே நான் வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்டோரில் வாங்கினது தான். இதில் வந்து மோஸ்ட்லி கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாமே நான் அப்பப்போ வந்து கடைக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்தது. அப்புறமா இந்த குட்டி குட்டி கிளாஸ் பாட்டில்ஸ் தான். இது எல்லாமே வந்து கீழே கிளாஸ், மேலே வந்து பிளாஸ்டிக்
கேப் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே நான் வந்து ஒரு வாட்டி ஊரில் வந்து ஒரு ஸ்டோர் போகும்போது வாங்கினேன். இது வந்து பேக் ஆஃப் 8. இதில் வந்து எல்லாமே நான் வந்து ஸ்பைசஸ் தான் போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பு இந்த மாதிரிப்பட்ட ஸ்பைசஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் பெருங்காயம். இது வந்து எடிபிள் பால்ஸ். இது வந்து 8 பாட்டில்ஸ் வாங்கினேன்னு சொன்னால இதுக்கப்புறம் இந்த நாளும் வந்து வேற செட் கூட வாங்கினது. இதில் வந்து நம்ம அப்பப்போ எடுக்கிற சியா சீட்ஸ், அப்புறம் சப்ஜா சீட்ஸ், அப்புறம் இது வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, இது எல்லாமே இருக்குது. நான் வந்து எனக்கு இந்த லேபிள் ஒட்டுறது வந்து பிடிக்காது. ஏன்னா எனக்கே வந்து எங்கெங்கே எல்லா திங்ஸும் இருக்குதுன்னு பார்த்து எடுக்க தெரியும். ஏன்னா நான் மட்டும் யூஸ் பண்ணுறதுனால எடுத்துருவேன். அதனால தான் லேபிள் எதுவுமே யூஸ் பண்ணலை. அப்புறமா இந்த பாட்டிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 குட்டி பாட்டில் இருக்குல்ல, இந்த பாட்டில் வந்து ஹனி வாங்கின பாட்டில் தான். நல்லா இருந்துச்சுங்கிறதுக்காக நான் வாஷ் பண்ணி அந்த இது லேபிள்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ரோஸ்ட் பண்ணாத ஃப்ளாக் சீட்ஸ் வச்சு, இது வந்து கபசுரம். அப்புறமா இதுவும் ஹனி பாட்டில் தான். இதுவும் வந்து இதில் வந்து பம்கின் சீட்ஸ் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பேக்கில் இருக்கிறது எல்லாமே நான் வந்து நிறைய மில்லட்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து எப்பயாச்சும் நம்ம எடுக்கிறதுனால அதெல்லாம் பேக்கில் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே எடுக்கிற மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, இது எப்போவுமே எடுக்கிறதுனால ரொம்ப ஃப்ரெண்டில் வச்சுருக்கேன். அப்புறமா ஓட்ஸ் இருக்குது, இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ், அப்புறமா மைதா. எல்லாருக்குமே கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் வாங்கி வந்து கிச்சனில் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. நான் ஃபஸ்ட்டு வந்து மோஸ்ட்லி எல்லாமே பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தான் இருந்துச்சு. அப்புறமா அப்பப்போ கடைக்கு போகும்போது பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி எல்லாம் சேர்த்தது தான் இது எல்லாமே. இன்னும் நிறைய வாங்கணும்னு ஆசை இருக்குது. இந்த மேலே ஷெல்ஃபில் என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னா, இங்கே வந்து எல்லாமே பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக முன்னாடியே வாங்கினா இதுதான். இதில் வந்து ஊர்லேருந்து வரும்போதுமே நிறைய இடியாப்பு மாவு, புட்டு மாவு இது எல்லாமே கொண்டு வருவேன். நிறைய இருக்கிறதுனால இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு பேக் டப்பாவில் வந்து அதுலேயுமே வந்து புட்டு மாவு இருந்துச்சு, அது காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா புளி, அப்புறம் வந்து மிளகாய் பொடி, தனியா பொடியெல்லாம் நிறைய வந்து ஊர்லேருந்து வரும்போது கொண்டு வருவேன். அது எல்லாமே கொஞ்சம் பெரிய பாக்ஸில் போட்டு அங்கே வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ராகி மாவு, இந்த மாதிரி மாவு ஐட்டங்கள் தான் இருக்குது. அப்புறம் ராகி இருக்குது, இதில் கருப்பட்டி, அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய வாங்குகிற திங்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன். எண்டில் இருக்கக்கூடிய பாட்டில் வந்து 3மே செட்டாக வரும். அதில் வந்து கார்ன்ஃப்ளவர், அப்புறமா வந்து பாஸ்தா, அதுக்கு மேலே வந்து இன்னொரு அப்பளம், இவ்வளோ போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா, நம்ம கிராசரிஸ்லாம் வந்து நிறைய வாங்கினா வந்து எப்போவுமே மீதி வரும். அது எல்லாத்தையுமே இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி உள்ளாடி வந்து ஒரு பேப்பரும் எழுதி வச்சுருப்பேன். அதில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு அதை பார்த்து எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த பாக்ஸில் அது இருக்குது. அப்புறமா இந்த 3 ஷெல்ஃப்மே முடிச்சுட்டு இந்த சைடு வரும்போது அதில் வந்து ஒரு கார்னர் ஷெல்ஃப் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஸ்டீல் ஆர்கனைசர் தான். அதில் வந்து 3 ரேக் இருக்கும். ஏன்னா வந்து இங்கே வந்து இவ்வளோ திங்ஸ் தான் ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால கவுண்டர் டாப்பில் இது வாங்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ரோவில் என்ன இருக்கும்னா இந்த டீ, சுகர், காஃபி கேனிஸ்டர் தான். இது வந்து என்னோடய அமேசான் ஹாலில் பார்த்துருப்பீங்க. பின்னாடி வந்து ப்ரௌன் சுகர் வச்சுருக்கேன். இது வந்து எப்போவுமே எடுக்கிறதுனால இதனாலேயுமே செட்டாக வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு வந்து கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்போயாச்சும் எடுக்கிற சுக்கு, கொக்கோ பவுடர், க்ரீன் டீ, அந்த மாதிரிப்பட்ட வெரைட்டி எல்லாம் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர், ஜீரக பவுடர், அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், இது 3 இருக்குது. இது எப்போவுமே எடுக்கிறது, அடிக்கடி வந்து இது எடுக்கிறதுனால அதையும் வந்து ஃப்ரண்ட் ரேக்கில் வச்சுருக்கேன். இது வந்து அந்த பேக் ஆஃப் 12 பாட்டில் வாங்கினதில் உள்ளது. அதுக்கு கீழே உள்ள ரேக்கில் என்னென்னா ஒரு 2 செராமிக் ஜாரில் வந்து திங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து செட்டாக வந்து பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்டோரில் வாங்கினது தான். இந்த ஃபஸ்ட்டு கண்டெய்னரில் என்ன வச்சுருக்கேன்னா சின்ன சின்ன கிளாத் வச்சுருப்பேன், நம்ம கவுண்டர் டாப்லாம் வைப் பண்ணுறதுக்கு. அப்புறம் இன்னொரு கண்டெய்னரில் வந்து புளி போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்தில் காயம், டூத்பிக், அப்புறமா நம்ம இட்லி பொடி, சாம்பார் பொடி, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கேன். இந்த மாதிரிப்பட்ட ஜார்ஸில் போட்டு வைக்கும்போது நமக்கு உள்ளாடி இருக்கிறது தெரியாது, பார்க்கவும் நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அடுத்து வந்து இந்த 2 செராமிக் ஜார்ஸ் இருக்குது. இதில் வந்து கல் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அடுத்த ஜாரில் வந்து பொடி உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதுவுமே வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்ல. இதுவும் வந்து என்னோடய ஷாப்பிங் ஹாலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து பார்த்தா என்னோட ஸ்டவ் இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது வந்து 4 பர்னர் ஸ்டவ் தான். நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து ஃபேபர் பிராண்ட் தான். ரொம்ப நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னென்னா இதில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த ஸ்டவ். மற்றபடி வந்து ரொம்ப நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. 4 பர்னர் இருக்கிறதுனால ரொம்ப அவசரமாக குக் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. மார்னிங் டைமில் வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன்.
அப்படியே ஸ்டவ்வுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஈட் குக் லவ் அந்த மாதிரி 3 போர்டு இருக்கும். 3மே நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே பிரைட்டாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து எனக்கு வால் ஃப்ரேம்ஸ்லாம் மாட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து ரெண்டல் ஹவுஸில் நம்ம அது எதுவுமே இது பண்ண முடியாது. அதனால் வந்து இது ரெடி பண்ணி நானே வந்து ஒரு டபுள் சைட் செல்லோ டேப் போட்டு அதை ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இந்த கார்னர்லேயுமே வந்து நான் வந்து ஒரு ஆர்கனைசர் வச்சுருக்கேன். இதுவுமே என்னோட ஷாப்பிங் ஹாலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வாங்கினது தான். இதில் வந்து மேலே வந்து இந்த ஸ்பூன் அப்புறம் நைஃப் போட்டு வச்சுருக்கேன் இந்த ஸ்டாண்டில். அதுக்கு அடுத்து வந்து இதில் என்னெல்லாம் இருக்குன்னா சிசர், அப்புறம் வந்து ஒரு சின்ன கிரேட்டர் இருக்குது இஞ்சி துருவுறதுக்கு, அப்புறம் எக் ஏதாவது பீட் பண்ணோன்னா அந்த பீட்டர், அப்புறம் வந்து ஒரு லைட்டர் இருக்குது, அப்புறமா நம்ம அந்த இடுக்கி இருக்குது. அப்புறமா இதில் வந்து ஒரு குட்டி காஃபி மக்கில் வந்து மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். இந்த காஃபி மக் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் கூட வந்து ஒர்க் பண்ணுறவங்க எங்கள் வெட்டிங்க்கு வந்து கிஃப்ட் பண்ணது. இது வந்து பிருதுன் வந்து ஒரு 8 மந்த்ஸாக இருக்கும்போதே உடச்சிட்டான். ஆனால் வந்து எனக்கு அதை தூக்கி போட மனசு இல்லை, ரொம்ப நாளாகவே வச்சுருந்தேன். இப்போ வந்து அதில் வந்து ஒரு குட்டி மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த கிளாஸ் ஜார்ஸில் வந்து கொஞ்சம் ரேராக எடுக்கிற திங்ஸ் எல்லாமே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்பப்போ நம்ம எப்போயாவது அர்ஜென்ட்டுக்கு எடுப்போம்ல, ஓமோ, திப்பிலி, அப்புறம் இது வந்து சாட் மசாலா, பாதாம் பிசின், இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இங்கே உள்ளாடி என்னென்ன ஸ்டோர் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ அப்பப்போ தேவைப்படும் போது நான் எடுத்துப்பேன். இதுக்கு கீழே வந்து அந்த இடிக்கிற கல் இருக்குது. அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மணி பிளான்ட் வச்சுருக்கேன், ஒரு சூப்பரான கலர்ஃபுல் பாட்டில். கிச்சனே வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக. அப்புறமா இந்த சைடு வந்து ஒரு இண்டோர் பிளான்ட் இருக்குது. இது என்னென்னா வாட்டர் மெலன் பெப்ரோமியா. இந்த 2 பிளான்ட்ஸுமே லோ லைட்டில் வந்து நல்லா வளர்கிற பிளான்ட்ஸ், அதனால இதில் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 ஹூக் மாட்டி அதில் வந்து அந்த அரிப்பு அப்புறம் கரண்டி இதெல்லாம் மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு பாத்திரம் எல்லாம் ஸ்டோர் பண்ணுற ஆர்கனைசர் இருக்குது. இது வந்து சிங்க்குக்கு மேலே இருக்குது. நம்ம பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி அப்படி எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பிளேட்ஸ், அப்புறம் சின்ன சின்ன கிண்ணி நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் கப்பு, அப்புறம் வந்து மெஷரிங் ஸ்பூன்ஸ், இது எல்லாமே வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து கரண்டி எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இது வந்து சிங்க்குக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஆணி இருந்துச்சு, அதில் மாட்டி வச்சுருக்கேன். சிங்க் பக்கத்தில் இந்த சிங்க் ஆர்கனைசர் வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம வாஷிங்க்கு யூஸ் பண்ணல லிக்விட்ஸ், அப்புறம் வந்து அந்த ஸ்க்ரப்பர் எல்லாமே ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அப்புறமா சிங்க்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மேட் போட்டிருக்கேன். ஏன்னா தண்ணி வந்து கீழே வந்து வடியும், அதனால அது மேட் போட்டிருக்கேன். அங்கே வந்து தண்ணி கேன் ஸ்டோர் பண்ணுவோம். சிங்க்குக்கு இந்த சைடு வந்து என்னோடய ஓவன் இருக்குது. நான் என்ன ஓவன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னா சாம்சங் ஸ்மார்ட் ஓவன். இது வந்து நான் அந்த ஸ்டவ் வாங்குகிற டைம் சேர்த்து வாங்கினது. பிளாக் கலரில் ரொம்ப நல்லாயிருக்குன்னு ரொம்ப பிடிச்சி வாங்கின ஓவன். அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் நம்ம வந்து ஓவனுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டாண்ட், அப்புறம் அந்த ட்ரே எல்லாமே இருக்குது. அது பக்கத்தில் வந்து ஒரு குட்டி மணி பிளான்ட் கிளாஸ் பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து விண்டோ பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்பீடாக வளருது, சன்லைட் படும்ல. ஓவனுக்கு மேலே வந்து ஒரு சின்ன போர்டு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஹூக் மாட்டி என்னோடய கிச்சன் டவல் இருக்குது. அடிக்கடி வந்து நம்ம வாஷிங்லாம் முடிச்சுட்டு வந்து கை துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா இந்த விண்டோவில் வந்து ஒரு மணி பிளான்ட்டும் ஹேங் பண்ணியிருக்கேன். இதுவுமே ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துட்டுருக்கு. வச்சு வந்து ஒரு 2 வீக்ஸ் போல் தான் ஆகுது. ரொம்ப ஸ்பீடாக வளருது, ஏன்னா விண்டோ பக்கத்தில் இருக்கிறதுனால. அதுக்கப்புறமா இந்த சைட் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கபோர்டு இருக்குது. இது வந்து நாங்கள் வாங்கி வச்சது தான். ஏன்னா கிச்சனில் வந்து செல்ஃப் எல்லாம் இல்லாததுனால திங்ஸ் வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் இது வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கு மேலே என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னா இந்த பாக்ஸில் எல்லாமே சின்ன வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு பேஸ்கெட்டில் வந்து பெரிய வெங்காயம் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதுக்கு அடுத்து வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்கேன், பேப்பர் ஸ்ட்ரா. அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்து கீழே இருக்க பாக்ஸில் வந்து பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற பட்டர் பேப்பர், அப்புறம் கப் கேக் லைனர், அது எல்லாம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து அலுமினியம் ஃபாயில், அப்புறமா வந்து கிளிங் ரேப் எல்லாம் வச்சுருக்கேன். பேஸ்கெட்டுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா ரூம் ஸ்ப்ரே, அப்புறமா க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட்லாம் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து அட்டை பாக்ஸ் தான் இருக்கும். எல்லாமே வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு அடுத்த டைம் வந்து நம்ம வேறு வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் எல்லாமே பேக்கிங்க்கு தேவைப்படும். அதனால் அது எல்லாமே அங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்து இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு புக் ஷெல்ஃப் தான். ஆனால் வந்து கிச்சன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால வேறு கபோர்டு எதுவுமே வாங்க முடியலை பெருசாக. ஸோ வந்து இது வந்து கிச்சனுக்கு வந்து கரெக்டாக இருக்கிறோங்கிறதுனால இது வாங்கினோம். மேலே பார்த்திங்கன்னா கிளாஸ் போட்டு 2 டோர் இருக்கும். அப்புறம் கீழே வந்து க்ளோஸில் 2 டோர் இருக்குது. இதில் உள்ளாடி வந்து ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா என்னோடய காஃபி மக், அப்புறம் வந்து ஜூஸ் கப், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். டீ கப், கிளாஸ் பாட்டில் மோஸ்ட்லி வந்து எல்லாமே இங்கே தான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன்.
அப்புறம் வந்து மெஷரிங் ஸ்பூன், என்னோடய கிளாஸ் பவுல்ஸ் எல்லாமே இங்கே தான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி தான் எல்லாம் உள்ளாடி ஸ்டோர் பண்ணுவேன். அப்புறமா செகண்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற எல்லா பவுல்ஸும் இருக்கும். செராமிக் அப்புறம் பிளாஸ்டிக் இந்த மாதிரி வந்து எல்லா பவுல்ஸுமே வச்சுருப்பேன். அப்புறமா மண்ணில் இருக்கக்கூடிய பவுல்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய எலக்ட்ரிக் மிக்சர் இருக்குது. அப்புறம் வந்து கேக் டின் எல்லாம் இருக்குது. அப்புறம் ஜூஸர், அப்புறம் ஃப்ளாஸ்க், பிரிதுனோட பாட்டில், அப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் ட்ரே, இது எல்லாமே இந்த ரேக்கில் இருக்கும். அதுக்கு கீழே உள்ளது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய பாத்திரம் எல்லாமே இங்கே தான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய மண் பாத்திரம் எல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு குக்கர், ஒரு 2 பாத்திரம் இருக்குது. ஓவனுக்கு கீழே அந்த எண்ணில் வந்து வேஸ்ட்டு பேஸ்கெட் இருக்கும். அதுக்கு இந்த சைடு வந்து தண்ணி கேன் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃப்க்கு கீழே எல்லாம் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டர் இருக்குது. அப்பப்போ நான் மாவு அரைக்கிறதுக்கு மேலே எடுத்துகிட்டு அப்புறம் கீழே வச்சுருவேன். அதுக்கு அடுத்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இருக்குது. பிரிதுனுக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால அதில் வச்சுருக்கோம். அப்புறம் அரிசி பேஸ்கெட், அப்புறம் எம்டி சிலிண்டர் ஒன்று இருக்குது. இது வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஷூ ரேக். நாங்கள் வந்து வேறு ஷூ ரேக் வாங்கினோன்னா இதை வந்து குப்பையில் போடலான்னு பிளான் பண்ணோம். எனக்கு தான் டக்குன்னு தோணுச்சு பாத்திரம் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரேக்கில் தான் வைக்கிறேன். அப்பப்போ குக்கிங்க்கு எடுப்போம்ல, அந்த பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி இதில் வச்சுருப்பேன். கீழே வந்து ஒரு பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ தண்ணி கீழே வராது. இதில் வந்து கொஞ்சம் டப்பாஸ்லாம் இருக்கும், எப்பயாச்சும் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுற டப்பாஸ். அடுத்து வந்து சிலிண்டர் இருக்குது. இங்கேருந்து தான் கனெக்ஷன் போகும். சிலிண்டருக்கு அந்த சைட் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸுக்குள்ளாடி வந்து தேங்காய் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். ஊர்லேருந்து கொண்டு வர தேங்காய். அப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. உங்களுக்கு வந்து என்னோட கிச்சன் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.